இந்த கிளைமேட்ல நிறைய பேர் இருமிட்டு இருக்கீங்க, காய்ச்சல் இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. நெல்லிக்காய் ரசம் உரல்ல நெல்லிக்காய் விதை எடுத்து நெல்லிக்காய் போடுறோம். அதுல பெப்பர், திப்பிலி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சள் தூள், வேணும்னா கொஞ்சம் ரசப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிச்சுங்க. ஒரு பாத்திரத்துல துவரம்பருப்பு கொஞ்சம் நிறையவே தண்ணி அதெல்லாம் வேக வச்சிருங்க. அதை மசிச்சுட்டு இந்த பேஸ்ட் எடுத்து நீங்க அதுக்குள்ள போட்டு நல்லா தேவையான உப்பு போடுறீங்க அண்ட் கொத்தமல்லி போட்டுருங்க. கொத்தமல்லி போட்டு கலந்தப்புறம் நீங்க என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சம் சுட சுட நெய்யில ஜீரகம், கடுகு அண்ட் கருவேப்பிலை 3மே நல்லா வறுத்துட்டு போட்டுருங்க. இதுதான் தாளிப்பு. உங்க ரசம் ரெடி.